சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நியாயமே இல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டிஃபரெண்டான ஃபன் கேம் விளையாட போறோம். Who is the lucky person? ஓகேவா? பெருசா ஒண்ணு சின்னதா ஒண்ணு, பெருசா ஒண்ணு சின்னதா ஒண்ணு ஆர்டர் பண்ணிருக்கோம். எந்த பேக்கேஜ்ல எது வந்திருக்கு அப்படின்னு எங்களுக்கே தெரியல. இது ஜில்லுன்னு இருக்கு. இது கொஞ்சம் பெருசா இருக்குது, இது கொஞ்சம் வெயிட்டா இருக்குது. ஒண்ணு ஒரு ரகத்துல இருக்குது. கேம்ல போலாமா? போலாம். ஓகே, ரெடி ஸ்டார்ட். இத பெருசா இருக்குது. நான் கண்ணை கட்டிடுவா? இதுவா? ஆமா. சரி, ஓகே, இது ரெண்டையும் எடுத்துடலாம். கட்ட போடுமா? போட்டு அப்படி என்ன? என்னடா இருக்கு தெரியாது. என்னமோ ஓவர் ரியாக்ஷன் கொடுக்குறாங்களே. நான் தான் ஆர்டர் போட்டேன், அதனால எனக்கு தெரியும் என்னென்ன இருக்குன்னு. எப்படி? ஆனா நீ எதை எடுத்து வச்சிருக்கிறேங்கிறது தெரியாதுல்ல. சரி, எவ்வளவு காசு வைக்கணும்? உன் இஷ்டம், நீ எவ்வளவு வேணாலும் வைக்கலாம். உன் சைடு மை விஷ். ஆமா, உன் சைடு ஊத்திட்டு என்ன பண்ணா? போச்சா? ஊத்துனாலா? கண்ணு மூடுங்க. ஐயோ, இது ஏதோ டப்பா வச்சிருக்கிறேன். ஐ, நான் கண்டுபிடிச்சிட்டேன் என்னன்னு. என்ன? ஓகே, எங்க அம்மா பவுசு. இதுல பணம் எவ்வளவு வைக்க போறான்னு தெரியலையே. இங்க நிறைய வைக்கிறாளோ? கால் நல்லா ஓபன் பண்ணி கேட்கணும். சரசரன்னு கேக்குது. அச்சு நவுத்துறாளே, இந்த பிளேட் கல்யாணம் வச்சுட்டாலே. அப்படிதான், கம்பெனி காசு. ஓகே, ரெடியா? லெஃப்டா ரைட்டா? 1 2 3 4 5 6 7 8 9 10 இதுதான் வேணும். எதா இருந்தாலும் என் பக்கம் இருக்கிறதே எனக்கு. ஓகேவா? அப்படியா? என்னால பொறுமை தாங்கல. யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இது கடையில இருக்கிற பைசா. அப்ப சாப்பிட்டு முடிக்கலாம் கம்பெனிக்கே. இருக்கு. வாவ், என்னத்தோ பெருசாகுது. இது வந்து 3 லேயர் பர்கரு, என்னோடது வந்து சின்ன பர்கரு. ஏய், செம்மையா இருக்கு. ஓகே, ரெடி ஸ்டார்ட்டா? சூப்பரா இருக்கும். அவ்வளோ சுட இருக்கு. அச்சு நோட்டு. எப்படி இருக்கு? அது வாயா இல்ல வாட்டர் டேங்கா? பார்க்கலாமா? 1 2 3 கொஞ்சம் சர்ப்ரைஸா தான் இருக்குது. நிறைய இருக்குது. வாரி வழங்கி இருக்கிற வள்ளல். நான் என் பக்கம் 2 தான் வச்சு. 1500 1000 அது எனக்கு தான் வாங்க. உங்களுக்கு இல்ல, கம்பெனி காசு போங்க. அடுத்து அவங்களுக்கு இது. சரி, நம்மளது 1500. எப்படி பர்கரும் தின்னாச்சு, 1500 வின் பண்ணியாச்சு. நல்லா கொஞ்சம் வெயிட்டா இருக்கிறோம். என்னவா இருக்கும்? என்ன இருக்குன்னே தெரியலையே. இது என்னமோ தண்ணி மாதிரிலாம் இருக்குது. ஃபுல் கிரி கொடுத்தாங்க, மைனஸ் கொடுக்க மறந்துட்டாங்களா? சத்தமா இவரு காது கேட்கிறோம். வாவ், செம்மையா இருக்கு.
சான்ஸ்லெஸ். சரி சீக்கா சீக்கா. ஓகேவா? ஓகே நோ ரெடி. நீங்க ரெடியா? நானும் ரெடி தான். நோ ரொம்ப ரொம்ப ரெடி. ஐயா நானும் ரெடி தான். சீக்கிரம். மூக்கு வாயை சேர்த்து மூடு. சரி லெஃப்டா ரைட்டா? லெஃப்டா ரைட்டா? ரைட்டு ஸ்ட்ரைட்டு. என்னது? ஸ்ட்ரைட்டு. ஸ்ட்ரைட்டா? ஏய் நீ கிட்டே போக கூடாது. டோன்ட் டச். இப்ப சொல்லு கரெக்ட்டா பக்க சொல்லு. சைடுல இருக்குது. லெஃப்ட் ரைட். ஏ வேணாண்டி தப்பு தப்பா சொல்லாத. அத்தான் வேணும். அத்தான் வேணும் அவ்வளவுதான். ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபுல் கிரில் மஞ்சூரியன் பக்காவா இருக்கு. இங்க ரெடியா? லெமன் வேற போடணுமா இதுக்கு? எனக்கு உடச்சிருந்தாலும் நல்லா இருக்கும். பா சொல்றாளே கொள்றாளே. ஒரே ஒரு லெக் பீஸ். நீங்க ஒரு லெக் பீஸ், நான் ஒரு லெக் பீஸ். சிம்பிள். இப்போ நம்ம முடிக்கிறோம். பைசாவை தூக்குறோம். நீங்க முடிக்கிறதுக்குள்ள நான் உடைக்க கூட மாட்டேன். எனக்கு நல்லா உங்க சின்ன கொஞ்சம் தொட்டுக்கிறேன். நான் எப்படி இதை வெளியே எடுப்பேன்? பிளேட்ல எலும்புக்கு இடம் இல்லை. அடி பாவி, எலும்புக்கு இடம் இல்லையா? சூப்பரா இருக்கு. அவள் சாப்பிட 1 hour ஆகும். நான் 1 நிமிஷம் முடிச்சிடுவேன். ஏன் எல்லாருக்கும் சிந்துது. வந்துடி வந்துடி தங்கம் செல்லம் வந்துடு. எல்லா பக்கமும் ஊத்துது. அப்படியே வச்சு சாப்பிட்டு. நைஸ் ஐடியா. கொள்றாளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வீக்குமே என்னால் சாப்பிட முடியல. ஏன் உடைக்க கூட முடியல. எவ்வளோ பைசா மிஸ் பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம். அக்கா வந்து இங்கே பர்கர் சாப்பிடும்போது என்ன நடக்குதுன்னா தெரிஞ்சுக்கலாமா? நீ நான் தோத்து போயிட்டல. தோத்து போயிட்டேன்னா இல்லை முடியாது. சரி நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். கம்பெனிக்கு கம்பெனிக்கு 2 தான் இருக்குது. 1000 கம்பெனிக்கு. உங்க டேப்லெட்டுக்குள்ள 20 டைம். இதெல்லாம் நியாயமே இல்லை. அகைன் ஒரு 1500. நம்ம கல்லா கட்டிக்கிட்டே இருக்குது. என் கல்லா சாப்பிட்டுறேன். சூப்பரா இருக்கு. அடுத்த போட்டு நீங்க தான் கண்ணை முடிவீங்க. உங்களுக்கு யுத்தாதண்டி பல்பா வைக்க வேணாம். பாத்துக்கலாம். நல்லா விளையாண்டு இப்படி பார்த்தா பார்க்கலாம்ல. பாப்பீங்க. அடுத்து என்ன பலுடாவா ஆர்டர் பண்ண? எனக்கு தெரியாது. ஐயோ மொத்த பர்சையும் காலி பண்ண முடிய மாட்டாளாட்டு இருக்குது. அப்படியா? அப்படியே தான். எதையும் பார்க்கல. பார்க்கல. உண்மையா? உண்மையா பார்க்கல. ஓகே ரெடியா? லெஃப்டா ரைட்டா? நீங்க தானே சொல்லணும். என்கிட்ட கேட்டா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் நானே. நான் தான் சொல்லுமா? 1 2 3 4 5 6 7 8 9 10 என் பக்கம் இருக்கிறது. ஓகே பேசிட்டே இருக்கா? ஓ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாளா? ஐயோ அது நல்லா இருக்குது. நல்ல காரசாரமா சிக்கன் சாப்பிட்டுட்டு வந்ததுக்கு அதுக்கும் அப்படியே லாஸ்ட்ல டெசர்ட்டா சாப்பிட்றதுக்கு அமேசிங்கா இருக்கு. இதுக்கு மேல தெரியும் உங்களுக்கு. அமேசிங். சம்மர் அப்ப யார் வந்து ஃபலூடா ரொம்ப அப்படி விரும்பி சாப்பிடுவீங்க சொல்லுங்க. செம்மையில போட்டு சூப்பரா இருக்கும். இந்த டைம் தான் நம்ம தான் வின் பண்றோம். இவ்வளவு 0 ஆக்குறோம். முடிச்சிட்டேன்.
எனக்கு தான் வைங்க. சரி காசு எடுத்து பார்க்கட்டா? பலவடியாவது கொடு. எவ்வளோ வச்சிருக்க? 1 2 3 4 5. என்னதுல எவ்வளோ உங்களுது? பண்ண? ரொம்ப நேரமா பிளேட்டு மேல ஐஸ்கிரீம் வைக்கிறோமே இப்படி அமுக்கணும்னா காசு கீழே டேமேஜ் ஆயிரும்னு சாஃப்டா ஹேண்டில் பண்றேன். 5 ரூபா டேமேஜ் ஆயிரும் காயின். அப்படி நான் தானே வின்னு. பரவாயில்ல, ஒரு நோட் கம்மியா வச்சிட்டேன். என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 3K, அவகிட்ட 2.5K. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் மறக்காம ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, டாடா பை பை. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். மம்மி பி கேர்ஃபுல் யுவர் 5 rupees. Yeah.